எக்ஸ்கியூஸ் பண்ணுங்க, ரிசார்ட்ல நான் ஏன் லாண்ட்ரி பண்றேன்? அம்மாவும் அப்பாவும் இன்னும் தூங்குறாங்கப்பா. நாங்க ரிசார்ட் வெக்கேஷன்ல இருக்கிறோம், ஆனா நான் தான் ஏர்லி பர்ட். எல்லாருடைய துணியையும் வாஷ் பண்றேன். அப்பா அமேசான்ல இந்த மினி வாஷிங் மெஷின் வாங்கினாங்க. ஃபோல்ட் பண்ணலாம், டிராவல்ல ஈஸியா கேரி பண்ணலாம். இது ஜஸ்ட் 2499 rupees. ஃபாலோ ட்ரெண்ட் கா டெக்ஸ் டெய்லி கியூட் டிராவல் ஹேக்ஸ் இன் அமேசான் ஃபைன்ஸ் வரும். இப்போ வேக் அப் ஆபரேஷன் ஸ்டார்ட். டாடா, பை பை.